ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்ஃபினிட்டி வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்சமான காஜு கட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இந்த கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 1.25 அளவு முந்திரி எடுத்துக்கிறேன். 1 கிளாஸ் அளவு சர்க்கரை எடுத்துக்கிறேன். முதல்ல இதை நம்ம 2 பேட்சாக நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா முந்திரி நல்லா காஞ்சி இருக்கணும். அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் பால் பவுடர் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் விடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். அடுத்தது ஒரு பேனில் சர்க்கரையை 1 கிளாஸ் அளவு போட்டுக்கலாம். அது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அது நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை அடியிலே தங்கிடாமல் இருக்கிறதுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடியில் போய் உட்காந்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கரிஞ்ச மாதிரி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம், கொஞ்சம் வாசனைக்காக. இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு 2 கம்பி பதம் வேணும். இப்போ நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். இப்படி நம்ம எடுத்தோன்னா ஒரு இது இப்படி வரும். அதை விட ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா 2 கம்பி பதம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 கம்பி பதம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் தண்ணியாக ஆக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் குக்கிங் டைம்ஸ் ஜாஸ்தி ஆகும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும், தண்ணி இழுக்கிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி அந்த ஹீட்லேயே இந்த மாதிரி நல்லா தண்ணியெலாம் இழுத்துரும். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண அது நல்லா இன்னும் கொஞ்சம் அது மேஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த பாத்திரத்திலே வச்சு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஆயில் தடவுன பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். இப்போ இது சூட்டோடையே நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு சப்பாத்தி மாவு நம்ம பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ அப்படியே கை வச்சா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் அது ஒரு ரோலரோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ரொம்ப கை பொறுக்க சூடாக தான் இருக்குது. நீங்கள் பூரிக்கட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணி இதை கொஞ்சம் மேஷ் பண்ணி விடலாம். நான் இந்த இது வச்சு நான் குத்தி விடுறேன். குழவி வச்சு இந்த மாதிரி எல்லா இடங்களையும் நல்லா நம்ம அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு சூடாக இருக்கிற பட்சத்தில் அதில் கையில் தொட முடியாது. இப்போ இதே மாதிரி அழுத்தம் கொடுத்து எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5லிருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த குழவி வச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றும் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா லைட்டாக எண்ணெயோ இல்லை கொஞ்சமாக தண்ணியோ தெளிச்சிட்டு அப்படியே மறுபடியும் பசிய ஆரம்பிச்சிடலாம். அதனால ஒன்றும் வீணாலாம் ஆகாது. நீங்கள் பயப்படாமல் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணியை தொட்டுக்கிட்டு நம்ம மறுபடியும் இதை நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். சும்மா கொஞ்சமாக தண்ணியை வந்து தொட்டுக்கிட்டு இப்போ பசைய ஆரம்பிக்கிறோம். அதில் நம்ம சர்க்கரைலாம் போட்டுக்கிறதுனால அதுவே இன்னும் கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா இப்படி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா இடங்கள்லையும் அதே பிளேட்டில் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இதை குக் பண்ணுறதை விட அதிக டைம் இந்த மாதிரி இதை வந்து மசாஜ் பண்ணி நல்லா ஷேப்க்கு கொண்டு வரது தான். இப்போ நல்லா ஷேப் கொண்டு வரதுக்காக இந்த குழையை வச்சு இப்படி நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ரோல் பண்ணி விட்டுக்கலாம். அது வந்து எல்லா இடங்களையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் கொஞ்சம் அப்படியே தண்ணியாக ஊற்றினா அதுவே செட் ஆகும். இப்போ நம்ம வந்து நல்லா உருட்டிட்டு திருப்பி நம்ம இந்த குழவி வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால நம்மளுக்கு குழவி தேவைப்படுது. இப்போ அங்கங்கே இருக்கிற சைடில் மறுபடியும் இந்த குழவி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இதுக்கு நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். அப்படியே நீங்கள் செட் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த கார்னர்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் வச்சு. அந்த குழவியில் பண்ண முடியாமல் இருக்கிறதையும் இந்த ஸ்பூன் வச்சு இப்படி பண்ணுற பட்சத்தில் அது ஈவனாக ஆகிடும். இப்போ ஒரு நைஃப் வச்சு நம்மளுக்கு தேவையான ஷேப் நம்ம போட்டுக்கலாம். டைமண்ட் ஷேப்பு இல்லை ரவுண்ட் ஷேப் கூட ஒரு சின்ன மூடி இருந்தால் அப்படி அப்படியே வச்சு கூட எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் டைமண்டை மாதிரி கட் பண்ணிக்கலாம். காஜு கட்லி பண்ணுறது ரொம்ப 2 டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நான் அதை கட் பண்ண உடனே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். இப்போ நான் இதை உடனே கூட நான் எடுக்கிறேன். அதனால் இந்த மாதிரி வந்திருக்கு. நம்மளோட காஜு கட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ மற்ற எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்க முடியலன்னா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறப்ப இன்னும் டக்குன்னு எடுக்க முடியும் உங்களால். பாருங்கள், இந்த சைஸில் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ரொம்ப போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குக் பண்ணி அதோடய ஃப்ளேவர் எல்லாம் போகாமல் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு காஜு கட்லி. இப்போ எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக நம்ம இப்போ காஜு கட்லி ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.